ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஸ்நேகிதி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான். கிட்டத்தட்ட இது ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோன்னு கூட சொல்லலாம். வாஷிங் மிஷின் க்ளீனிங் பற்றின ஒரு வீடியோ. ஸோ இந்த வாஷிங் மிஷினை வந்து எப்படி நம்ம டப் க்ளீனிங் எப்படி பண்ணுறது, அதாவது மோஸ்ட்லி இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயுமே வந்து தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்குது, இல்லைனா ஒரு மாதிரி எல்லோ வாட்டராக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வாஷிங் மிஷின் டெய்லி யூஸ் பண்ணும்போது அந்த டப்பில் போய் வந்து செடிமெண்ட் ஆகி அந்த உப்பு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒயிட் பேட்சஸாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம என்ன தான் இது வச்சு க்ளீன் பண்ணாலும் வந்து அது போகாது. ஸோ அந்த ட்ரம்மில் வந்து இந்த மாதிரி டெபாசிட் ஆன உப்பு இந்த ஸ்கேலை வந்து நம்ம எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் எல்ஜியோட ஸ்கேல் கோ அப்படிங்கிற டீஸ்கேலிங் பவுடர் தான். ஸோ இந்த பவுடர் யூஸ் பண்ணி நம்ம டப் க்ளீனிங் ஃபங்க்ஷன் பண்ணும்போது இந்த டப்பில் உள்ள அந்த செடிமெண்ட்டான உப்பு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகி டப்பு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். நான் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா எல்ஜி வாஷிங் மிஷின் தான். ஸோ என்னோடய எல்ஜி டெக்னீஷியன் தான் வந்து எனக்கு இந்த ப்ராடக்ட் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக 3 இண்டிவிஜுவல் பேக்ஸ் இருக்கும். ஒன்று வந்து 100 grams மெஷர்மெண்ட்டில் இருக்கும். ஸோ அந்த மூணையுமே வந்து ஒவ்வொரு க்ளீனிங்க்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பவுச்சை வந்து அட் அ டைத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா $450. அண்ட் இது வந்து டாப் அண்ட் ஃப்ரண்ட் லோட் ரெண்டுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடர் யூஸ் பண்ணி நான் டப் க்ளீன் ஃபங்க்ஷன் ரன் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த டிட்டர்ஜென்ட் ட்ரேயில் ஒரு சாஷே வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கணும் ஒரு இதுக்கு. ஸோ இந்த டிட்டர்ஜென்ட் ட்ரேயில் கொட்டிட்டு நம்ம வந்து டிசிஎல் டப் க்ளீன் ஃபங்க்ஷன் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மிஷினை ஸ்டார்ட் பண்ணி விட்ற வேண்டியது தான். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 hours ஓடும். ஸோ இது 1.5 hours ஓடி முடித்ததுக்கப்புறம் திருப்பி இன்னொரு தடவை வந்து வெறுமனை டிட்டர்ஜென்ட் மட்டும் போட்டு இதை ரன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோத்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ஸ் வந்து டாப் லோடை காட்டிலும் கம்மி தண்ணி தான் யூஸ் பண்ணோம் இல்லையா. ஸோ அதனால் நம்ம பவுடர் டிட்டர்ஜென்ட்டை காட்டிலும் லிக்விட் டிட்டர்ஜென்ட் பெஸ்ட்டு அப்படின்றது தான் வந்து என்னோடய எல்ஜி டெக்னீஷியன் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து நானும் வந்து இப்போது பவுடர் அவாய்ட் பண்ணிவிட்டு லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இது வந்து ஓடி முடிஞ்சதும் நம்ம கீழே வந்து இந்த இதையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து எப்பயுமே வந்து டீஸ்கேலிங் பவுடர் போட்டு யூஸ் பண்ணிட்டக்கப்புறம் க்ளீன் பண்ணக்கப்புறம் இதை வந்து க்ளீன் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ இதில் உள்ள இந்த தண்ணியை எடுத்துகிட்டு இதுக்குள்ளே உள்ள அந்த நம்ம டஸ்ட்டையும் வந்து கிளியர் பண்ணிடணும். ஸோ இங்கே பாருங்கள், இதில் உள்ள டஸ்ட்டையும் கிளியர் பண்ணிடணும். அது மாதிரி இதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டஸ்ட் இருக்கும். ஏதாவது த்ரெட்டு இல்லை அது மாதிரி இதெல்லாம் வந்து இதில் தான் வரும் இல்லையா. ஸோ அதையும் வந்து நம்ம ஒரு தடவை க்ளீன் பண்ணுறது நல்லது. ஸோ இதை வந்து நல்லா நீட்டாக ஒரு ஓல்டு ப்ரஷ்ஷு வச்சு தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுக்கிறது க்ளீனாக எடுத்துரும் அதை. இப்போ இந்த ஹோஸில் உள்ள இதையும் வந்து தண்ணியை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி விட்டுடலாம், இதை ஓப்பன் பண்ணிவிட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து நம்ம ஆஃப் அண்ட் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வாஷிங் மிஷினோட லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த டீஸ்கேலிங் பண்ணக்கப்புறம் டப்பு நல்லாவே க்ளீனாக இருக்குது. ப்ளஸ் இந்த இதுக்கு அடியில் உள்ள இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து ரொம்ப க்ளீன் ஆகிடும். நான் வந்து இன்றைக்கி இந்த இன்லெட் ஹோஸ் பைப்பை வந்து நான் க்ளீன் பண்ணல, அந்த ஃபில்டரை. ஏன்னா நான் அதை லாஸ்ட் வீக் தான் பண்ணேன், அதனால் இந்த தடவை பண்ணலை. இந்த டோரை வந்து க்ளீனாக ஒரு டிஷ்யூவோ டவலோ வச்சு க்ளீன் பண்ணிவிட்டால் அதுவும் க்ளீன் ஆகிடும். அதோடய நம்ம இந்த டிட்டர்ஜென்ட் ட்ரேயும் வந்து க்ளீன் பண்ணிக்கிறது நல்லது. நான் வந்து சொன்ன மாதிரி பவுடர் யூஸ் பண்ணாமல் லிக்விட் யூஸ் பண்ணுறதுனால இந்த டிட்டர்ஜென்ட் ட்ரேயில் கூட நமக்கு உப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீஸ்கேலிங் பவுடர் வந்து அட்லீஸ்ட் 3 months ஒன்ஸ் ஆகுது நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது வாஷிங் மிஷின் வந்து உள்ளே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் டப்பு. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி லைஃபும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டீஸ்கேலிங் பவுடர்ஸ் வந்து அந்தந்த வாஷிங் மிஷின்ஸோட டெக்னீஷியன்ஸே வந்து இப்போலாம் சஜஸ்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ வந்து நான் தெரியாதவங்களோட பெனிஃபிட்காக போட்டிருக்கேன். ஸோ இந்த பவுடர் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக காத்துட்ருக்கு.